தமிழ் பேசுகிற எல்லாருக்கும் வணக்கம். இதில் வந்து டப்பாயோட ஷார்ட்கட் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, மொத்தம் 3 சிம்பிள் தான். ஓகே, 3 சிம்பிள். இந்த சிம்பிளை அப்படியே அதில் உட்கார வை. ஓகே, உட்கார வச்சு அப்படி போயிருமா, அந்த ஜாயின்ல இருக்கிற நம்பரை வெளியில் போட்டுக்க. ஓகே, இப்படி போட்டுக்க. ஓகே, 2. ஓகே, இந்த சிம்பிளங்க உட்கார வச்சுன்னா இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணு. மைனஸ் என்னது 18. ஓகே, சாரி, இது ரெண்டுத்தையுங்களா இப்படி போயிருங்களா. இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ண என்னது 21. நடுவில் ஒரு மைனஸ் போட்டுக்க. இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ண என்னது ப்ளஸ் 16. இப்படி ப்ராக்கெட் போட்டு எழுது, அப்போ தான் தப்பு வராது. அடுத்து இப்படி போயிருமா, இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ண என்னது மைனஸ் 18. நடுவில் ஒரு மைனஸ் போட்டுக்க. இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ண என்னது மைனஸ் 8. ஓகே, அடுத்து 7 மாதிரி போயிருமா, இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ண என்னது 24. நடுவில் ஒரு மைனஸ் போட்டுக்க. இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ண என்னது 14. ஓகே, இந்த வீடியோ தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, கிளியராக விசிபிளாக இருக்கா, போட்டாச்சு. ஓகே, தென் வந்து என்ன பார்த்தீங்கன்னா 8 21 வந்து 16 போச்சுன்னா என்னது 5. மைனஸ் மைனஸ் என்னென்ன ஆயிரும், ப்ளஸ் 6 ஆயிரும். மைனஸ் 18 ப்ளஸ் 8. இப்போ ஆன்சர் என்னது மைனஸ் 10. இந்த ப்ளஸ் மைனஸ் கன்ஃபியூஷன்னா பிளேலிஸ்ட்டில் ஒரு வீடியோ போட்டுருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்க. ஓகே, அடுத்து ப்ளஸ் என்னது 2. இதுலேருந்து கழிச்சா என்னது 10. ஓகே, 40 மைனஸ் 60 ப்ளஸ் என்னது 20. ஓகே, இப்போ 60 மைனஸ் 60ன்னு வரும். இது ரெண்டுத்தையும் கூட்டினா அப்போ என்னது 0. ஓகே, இந்த வீடியோ டப்பாயோட ஷார்ட்கட்டும் இதில் சொல்லியிருக்கேன். ஓகே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ அஜ்ஜியாவும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே, இது வரைக்கும் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அஜ்ஜியாவோட ஷார்ட்கட் ஏலியன் லெவல் ஷார்ட்கட். ஓகே, ஒரே வீடியோவில் 2 கான்செப்டை கற்றுக்கிட போகிறோம். அஜ்ஜியா தான் ஏலியன் லெவல் ஷார்ட்கட். இதான மேட்ரிக்ஸு. எல்லாரும் இந்த ஷார்ட்கட் வந்து யூஸ் பண்ணு. ஒரே சிங்கிள் லைனில் ஆன்சர் வந்துடும். எங்கேயும் டிரான்ஸ்போஸ் எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த மேட்ரிக்ஸ் அப்படியே திருப்பி எழுது. ஓகே, 8 மைனஸ் 6 2 மைனஸ் 6 7 மைனஸ் 4 மைனஸ் 4 2 மைனஸ் 4 3. திருப்பி இந்த மேட்ரிக்ஸ் திருப்பி கீழே எழுது. 8 மைனஸ் 6 2 மைனஸ் 6 7 மைனஸ் 4 2 மைனஸ் 4 3. திருப்பி இந்த மேட்ரிக்ஸ் அப்படியே எழுது. ஓகே, 4 துண்டா அந்த மேட்ரிக்ஸ் எழுதிராசா. 8 மைனஸ் 6 2 மைனஸ் 6 7 மைனஸ் 4 2 மைனஸ் 4 என்னது 3. திருப்பி இந்த மேட்ரிக்ஸை திருப்பி எழுது. ஓகே, 8 மைனஸ் 6 2 மைனஸ் 6 7 மைனஸ் 4 2 மைனஸ் 4 3. ஓகே, அந்த கார்னரை ஃபுல்லாக அப்படியே அடிச்சிரு. அஜ்ஜியாக்கு இதுதான் ஏலியன் லெவல் ஷார்ட்கட். ஓகே, கார்னரை ஃபுல்லாக அடிச்சு மீதி என்ன இருக்கோ அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணு. ஓகே, அப்போ 21 நடுவில் ஒரு மைனஸ் போடு. 4 நாள் என்னது 16. ஓகே, அடுத்து இது ரெண்டுத்தையும் மைனஸ் 8 நடுவில் ஒரு மைனஸ் போடு. மைனஸ் என்னது 18. இது ரெண்டுத்தையும் 22. 24 நடுவில் ஒரு மைனஸ் போடு 14. ஓகே, இது அப்படியே ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுக்க. அடுத்து இது ரெண்டையும் மைனஸ் 8 மைனஸ் ஆஃப் என்னது மைனஸ் 18. ஓகே, அடுத்து இது ரெண்டும். ஓகே, இது என்னன்னா 24 நடுவில் ஒரு மைனஸ் 4. இது ரெண்டுத்தையும். ஓகே, மைனஸ் 12 நடுவில் ஒரு மைனஸ் போடு. மைனஸ் 12 நடுவில் ஒரு மைனஸ் போடு. மைனஸ் என்னது 32. இது ரெண்டுத்தையும். ஓகே, 24 நடுவில் ஒரு மைனஸ் போடு 14. இது ரெண்டுத்தையும். ஓகே, மைனஸ் 12 நடுவில் ஒரு மைனஸ் போடு. மைனஸ் என்னது 32. இது ரெண்டுத்தையும். ஓகே, 56 நடுவில் ஒரு மைனஸ். இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் 36. ஓகே, இதுலேயும் செஞ்சுருவோம். ஆன்சர் என்னது 5. இது மைனஸ் 8 ப்ளஸ் 18 மாறிடுமா. அப்போ ஆன்சர் என்னது 10. இது 10. ஓகே, இது வந்து மைனஸ் 8 ப்ளஸ் என்னது 18. அப்போ ஆன்சர் என்னது 10. இது வந்து 20. இது வந்து மைனஸ் 12 ப்ளஸ் என்னது 32. அப்போ ஆன்சர் என்னது 20. இது ரெண்டுத்தையும் கழிச்சா 10. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா மைனஸ் 12 ப்ளஸ் என்னது 32. இப்போ ஆன்சர் என்னது 20. ஓகே, ஆன்சர் என்னது 20. இதுலேருந்து இதை கழிச்சா என்னது 20. ஓகே, இதான் வந்து அஜ்ஜியா. ஓகே, இதான் ஏலியன் லெவல் ஷார்ட்கட். இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.